ஹாய் சந்தியா, உனக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த வருடம் நீ அங்கே ஊரில் கொண்டாடுற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா அம்மா கூட உன்னோட ஃப்ரெண்டுங்களோட கூட கொண்டாடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீ எப்போ சென்னைக்கு வருவேன்னு நான் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் உன்னை. நான் என்ன தாத்தாவுக்கும் உன் மேலே ரொம்ப ஆசை, எனக்கும் உன் மேலே தான் ரொம்ப ஆசை. தாத்தாவை நானும் மிஸ் பண்ணிட்டேன், நீயும் மிஸ் பண்ணிட்ட. இருந்தாலும் தாத்தா நம்ம கூட இருந்தால் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. நம்ம கூட தான் அவர் எப்போவுமே இருப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு கட்டாயம் உண்டு. நீ சீக்கிரம் இந்தியாவுக்கு திரும்பி வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் கடவுள்கிட்ட சீக்கிரமாக உன்னோட வரவை நான் அவளுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உனது பாட்டி சரோஜா பாட்டி. மறுபடியும் சொல்கிறேன், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே சுரேஷ் சரண்யா செல்வியே. வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே சுரேஷ் சரண்யா செல்வியே. உன்னை நினைக்கையில் உள்ள மகிழுதே, கல்வி கலைகளில் நீ சிறந்து விளங்கணும். உந்தன் அறிவை கண்டு உலகம் வியக்கணும். வாழ்கவே வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே சந்தியா என்றும் வாழ்கவே, நீடூடி வாழ்கவே. சந்தியா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா குட்டி. ஹாப்பி பர்த்டே சந்தியா. ஹாய் பப்பு, மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் தி டே சொல்லலாம். நீ வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் நல்லா அனுபவித்து வாழணும். வேறு என்ன சொல்கிறது, அம்முக்குட்டி உன்னைய பற்றி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா சொல்லலாம். நீ எனக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தை. நீ நல்லா படிக்கணும் அம்முக்குட்டி, நல்லா படிக்கணும். எதையுமே தைரியமாக செய்யணும், பயப்படக்கூடாது. எந்த விஷயத்துக்கும் பயந்து பயந்து செய்யக்கூடாது. எல்லாத்துலேயுமே தைரியமாக இருக்கணும். முதல்ல தைரியத்தை வளர்த்துக்கோ, நல்லா தைரியமாக இரு சரியா. தைரியமாக இருந்தால் தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் செய்ய முடியும். அதனால் நீ தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீ நல்லபடியாக அனுபவித்து வாழணும். நல்லா படிக்கணும், மேலே மேலே நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும். நல்லா படி, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை படித்து நல்லா வரணும். மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் தி டே பப்பு குட்டி செல்லம்.